ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு ஸ்ரீஹரி லைஃப் ஸ்டைல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுக்குமல்லி காஃபி. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வர கொத்தமல்லி 1/4 கிலோ, சுக்கு 50 கிராம், வால்மிளகு 1 டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் 1 டேபிள் ஸ்பூன். வர கொத்தமல்லி 1/4 கிலோவை நான் ஒரு பேனில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கிட்டேங்க. வர கொத்தமல்லியை பார்த்தீங்கன்னா இதுக்கு மருத்துவ குணம் அதிகம். காரம், கசப்பு, துவர்ப்பு, இனிப்பு 4 வகையான சுவைகளை கொண்டிருக்கிறது. இது உடல் சூடு தனியும், களைப்பு காணாமல் போயிடும், கேஸ் ட்ரபிள் போக்கும், வயிற்று புண்ணியம் ஆற்றிடும். வால்மிளகு பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் மிக்குதுங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். வாதம் பித்தம் சரி பண்ணும், பிரீத்திங் ட்ரபிள் சரியாயிடும், அல்சரையும் சரி பண்ணிடுதுங்க, தலைவலி த்ரோட் சம்பந்தமான நோய்களையும் நீக்கிடுது. ஏலக்காய் ஒரு வாசனை பொருளுங்க. விட்டமின் ஏபிசி சத்து இருக்குதுங்க. வயிற்று உப்புசம், வயிறு பொறுமல் இதெல்லாம் சரியாயிடும். நெஞ்சு சளியை கரைக்கிற தன்மை அதுக்கு உண்டு. பிரீத்திங் ப்ராப்ளத்தையும் சரி பண்ணிடுதுங்க. சுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது கேஸ் ட்ரபிளை போக்கிடும், பித்தத்தை போக்கும், த்ரோட் ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிடும். உடல் சோர்வு, அசதி அந்த மாதிரிலாம் நீக்கிடும். சுறுசுறுப்பாக இருக்கும். கோல்டு சரியாக்கிடுங்க. எல்லாத்தையும் எல்லாம் வறுத்துட்டு சுக்கை இடிச்சுக்கணுங்க. இடிச்சுட்டு தான் நீ மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைக்கணும். அப்போ தான் நல்லா பொடியாகும். எல்லாத்தையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வறுத்துட்டு நான் எல்லாத்தையும் பொடி பண்ணி எல்லாத்தையும் கலந்து எடுத்துட்டு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ ஒரு ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளருக்கு ஆக வேண்டிய அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நான் 2 டேபிள் ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்தேங்க. இதுக்கு நாட்டு சக்கரை சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. நாட்டு சக்கரையும் இது நல்லா கொதிச்ச உடனே நம்ம 1 டேபிள் ஸ்பூன் சுக்குமல்லி தூளை போட்டேங்க. அவ்வளோதான். நல்லா கொதிச்ச உடனே வடித்து எடுத்துக்கிட்டேன். எனக்கு கரெக்டாக 2 டம்ளர் வந்துச்சுங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அவர் சேனல்.